Hi friends, welcome to my channel RVS Family Vlogs. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் வந்து நம்ம வீட்டிலே எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நம்ம ரெஸ்டாரண்ட்லலாம் சாப்பிட்ருப்போம். ஆனால் நம்ம வீட்டில் செஞ்சோம் அப்படின்னா நமக்கு தேவையான அளவு வெஜிடபிள்ஸ் மீட்டு அதெல்லாம் எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவு சேர்த்துக்கலாம். நான் எப்போவுமே வெஜிடபிள்ஸ் வந்து அதிகமாக போட்டு தான் செய்வேன். நான் எப்படி செய்கிறேன் அப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. ஒரு 200 கிராம் அளவுக்கு பாஸ்மதி ரைஸை வந்து நல்லா தண்ணியில் ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு இப்போ வந்து வேக வச்சுருக்கிறேன். இப்போ தண்ணியில் வந்து கொதி வந்துருச்சு. நம்ம இதோட ரைஸ் வெந்திருக்கும். இதில் வந்து நான் உப்பு போட்டே வேக வச்சுருக்கிறேன். இந்த அளவுக்கு வெந்தால் போதும். இதை வந்து நம்ம நல்லா வடிச்சிடுவோம். தண்ணி நிறையா வச்சு வேக வைக்கணும். அப்போ தான் நல்லா உதிரி உதிரியாக வரும் சாதம். இதை தண்ணியை மட்டும் இப்போ நம்ம வடித்து எடுத்துக்கிடுவோம். சாதம் வந்து நல்லா உதிரி உதிரியாக வேக வச்சு எடுத்துட்டேன். இப்போ வந்து இதில் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சுருவோம். அப்போ வந்து சாப்பாடு வந்து நல்லா அப்படியே இருக்கும், உதிரியாக உடையாமல் அப்படியே இருக்கும். நம்ம வந்து ஃப்ரைட் ரைஸ்க்கு கலரும் போது சிக்கன் ஃப்ரைட் ரைஸ்க்கு ஒரு 50 கிராம் அளவுக்கு சிக்கன் எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் வந்து கொஞ்சமாக லெமன் ஜூஸ் சேர்த்துக்கலாம். ஒரு 2லேருந்து 3 ட்ராப் அளவுக்கு லெமன் ஜூஸ் சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கிறேன். 1 ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், கொஞ்சமாக மஞ்சள் பொடி, இந்த சிக்கனுக்கு மட்டும் தேவையான அளவு உப்பு, இது எல்லாத்தையும் சேர்த்து இப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதை மிக்ஸ் பண்ணி ஒரு 1/2 hour வந்து இது நல்லா ஊறட்டும். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இது ஒரு 1/2 hour அப்படியே ஊறட்டும். ஒரு கடாயில் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சூடு பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம ஊற வச்சுருந்தோம்ல அந்த சிக்கன் எடுத்து நம்ம இதில் சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா கிளறி விட்டுப்போம். சிக்கன்லேயும் தண்ணி இருக்கும்ல, அதிலே இது வந்து நல்லா வெந்துடும். இப்போ சிக்கன் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம இதை எடுத்துடுவோம். சிக்கனை மட்டும் எடுத்துருவோம். இப்போ அதே சட்டியில் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். ஒரு 3 முட்டை அளவுக்கு உடச்சி ஊற்றிருக்கிறேன். இப்போ இந்த முட்டைக்கு தேவையான அளவு மட்டும் உப்பு சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக மிளகு பொடியும் சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த முட்டையை வந்து நல்லா பொரித்து எடுத்துக்கிடுவோம். நல்லா முட்டை பொரியல் செய்கிற மாதிரி இந்த முட்டையை வந்து நல்லா பொரிச்சிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா முட்டையை வந்து நல்லா பொரிச்சிட்டேன். இப்போ வந்து இந்த சட்டியை எடுத்துகிட்டு நம்ம வேறு ஒரு பாத்திரத்தை எடுத்து வச்சுருவோம். இப்போ இந்த மாதிரி ஒரு அகலமான பாத்திரத்தை நான் ஸ்டவ்வில் வச்சுருக்கிறேன். இந்த மாதிரி அகலமாக பாத்திரம் எடுத்துக்கிட்டோன்னா ஃப்ரைட் ரைஸ் கிண்டுறதுக்கு வந்து கொஞ்சம் வசதியாக இருக்கும். இப்போ இதில் 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். எண்ணெய் சூடானதும் பொடியாக நறுக்கின பூண்டு சேர்த்துக்கிறேன். பூண்டு வந்து இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இதுக்கப்புறமா நான் வந்து வெங்காயத்தாளில் உள்ள வெங்காயம் இருக்கும் இல்லையா, அதுவும் ஒரு பச்சை மிளகாவும் நடுவில் கீறி வச்சு சேர்த்துக்கிறேன். வெங்காயத்தாளில் உள்ள வெங்காயம் இல்லை அப்படின்னா நம்ம வந்து வீட்டில் உள்ள பெரிய வெங்காயமே நம்ம சேர்த்துக்கலாம். இதுக்கப்புறமா இது கூட வந்து கேரட் சேர்த்துக்கிறேன். நம்ம வீட்டில் என்ன காய் இருக்கிறோ அதெல்லாம் சேர்த்துக்கலாம். ஆனால் கேப்சிகமும் முட்டைக்கோஸும் வந்து கண்டிப்பாக இருக்கணும். அப்போ தான் அந்த ஃப்ரைட் ரைஸோட ஃப்ளேவர் வந்து கரெக்டாக வரும். நான் இப்போ வந்து கேரட், கேப்சிகம், அப்புறமா முட்டைக்கோஸ் இந்த காயெல்லாம் சேர்த்துட்டு ஃப்ளேம் வந்து ஹை ஃப்ளேமில் இருக்கணும். அப்போ தான் காய் எல்லாமே நல்லா க்ரன்ச்சியாக இருக்கும். அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்க, ரொம்ப காயிலேருந்து தண்ணி விட்டு ஒரு மாதிரி சதசதன்னு ஆகிடும். ஃப்ரைட் ரைஸ்க்கு வந்து காய் எல்லாமே க்ரன்ச்சியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ இதெல்லாம் சேர்த்து ஹை ஃப்ளேமில் 2 நிமிஷம் மட்டும் நல்லா வதக்கி எடுத்துப்போம். 2 நிமிஷம் நல்லா காயெல்லாம் வதங்கினதுக்கப்புறமா இதில் 1 ஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி சாஸும் 1 ஸ்பூன் அளவுக்கு சோயா சாஸும் சேர்த்துக்கணும். டார்க் சோயா சாஸ் அப்படின்னா அரை ஸ்பூன் அளவுக்கு போதும். அப்படி இல்லைன்னா ரொம்ப கசப்பாயிடும். சோயா சாஸ் எப்போவுமே ரொம்ப சேர்க்கக்கூடாது, கசப்பு வந்துடும். சாஸ் எல்லாம் சேர்த்ததுக்கப்புறமா நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போது இதில் வந்து நம்ம ஃபஸ்ட்டே வடித்து வச்சுருந்தோம்ல சாதம், அது நல்லா ஆறி இருக்கும். அதை வந்து இப்போ அந்த காய்கறியோடு சேர்த்துப்போம். அது கூட முட்டை பொரித்து வச்சுருந்தோம்ல அதுவும் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம வேக வச்சுருந்த சிக்கனை இதில் சேர்த்துடலாம்.
இது எல்லாம் சேர்த்ததுக்கப்புறமா நம்ம வந்து கரண்டியை வந்து ஓரமாக சைடாக விட்டு நல்லா மெதுவாக கிளறி எடுத்துப்போம். ஏன்னா எல்லாமே வெந்துருச்சு. இப்போ வந்து மிக்ஸ் பண்ண தான் செய்யணும். நம்ம மிக்ஸ் பண்ணும்போது சாப்பாடு வந்து உடஞ்சிடக்கூடாது. நல்லா முழு ரைஸாக இருந்தால் தான் பார்க்குறதுக்கு நல்லா அழகாக இருக்கும், ஃப்ரைட் ரைஸ் மாதிரி இருக்கும். அதனால் ஓரமாக சட்டியில் ஓரமாக கரண்டியை விட்டு மெதுவாக கிளறி எடுத்துப்போம். இப்போது இதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு பொடி சேர்த்துக்கலாம். தேவைப்பட்டதுன்னா சேர்த்துப்போம். காரத்துக்கு வந்து நம்ம ஆல்ரெடி சில்லி சாஸ் வந்து ஊற்றிருக்கிறோம், அதனால் பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். நான் எனக்கு தேவைப்படுது அப்படின்றதுனால இதில் வந்து கொஞ்சமாக மிளகுத்தூள் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறமா ஸ்ப்ரிங் ஆனியன் இருக்குல்ல, வெங்காயத்தாள், அது வந்து ஃபைனலாக சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுட்டு இறக்கிக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட ஃப்ரைட் ரைஸ் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்ல மறக்காதீங்க.